தாய் தந்தையின் காதலுக்கு பிறப்பவர்கள் மனிதனாகிறார்கள், சாக்கடைக்கு பிறப்பவர்கள் சாதியவாதி ஆகிறார்கள். புத்தகம்லாம் படிக்கணும். இப்போ இந்த புத்தகத்தை படி. ஏய் தினேஷ், வரணும். வா. ஏன்டா காலேஜ் போல? காலேஜ் போனோம்னா அங்க இவனால எவ்வளவுதான் அழுத்தினாலும் இவனை படிச்சுட்டு தாண்டா இருக்கானா. இவனுக்கு ஏதாவது பண்ணி ஆகும்டா. மச்சான், ஏய் நில்றா, எங்கடா போற? காலேஜ் போறேண்ணா. நீலாம் எதுக்குடா காலேஜ் போற? படிக்க தான் போவாங்க. அடிங்க. ஐயோ, எதுக்குண்ணா என்ன அடிக்கிறீங்க? இந்த தெரு பக்கமே வராதுடா. வேற ஆள்ல அந்த தெரு பக்கமே வரக்கூடாது. இந்த மாரி பண்ணிட்டாங்கண்ணா. ஆமாண்ணா, நீ ஸ்கூலுக்கு போகும்போது அடிச்சிட்டாங்கண்ணே. மச்சான், யார் வரன்னு பத்தியா? நம்ம வீட்டுல சாணி ஆட்டு இருந்த பையன் இப்ப ஸ்கூலுக்கு போறான் பத்தியா? மச்சான், இப்போ என் வேலையை மட்டும் நீ பாரு. பண்ணுமாப்ல. நில்றா, பைய கேட்டுறா. என்கிட்ட செருப்பு இல்லை, போயிட்டு அந்த செருப்பு எடுத்துரும். செருப்பை கேட்டுறா. உங்க அப்பா என் வீட்டில் மாடு மேய்க்க வந்திருக்கான். உனக்கு என்னடா படிப்பு கேட்குது? இதுக்கெல்லாம் என்னதானா பண்றது? இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு முடிவு பண்ணியே ஆகும்டா. தொடர்ச்சியா தடவை இதை போல ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்க. இதெல்லாம் என்ன மாப்பிள்ள பண்ணலாம்? இல்லை, இந்த விஷயத்தை இப்படியே விட்டுறக்கூடாது. இந்த நூற்றாண்டுலேயும் இவனு எப்படி இருக்கானோ? பெரியாரை படித்தாங்களா, அம்பேத்கரை படித்தாங்களா கூட தெரியல. தடை இதேமாரி பள்ளியிடம் போகிற பசங்க இருக்கானோ? இவங்க வீட்டில் இவங்களை படிக்க வச்சாங்களா, என்ன பண்ணாங்க ஒன்றும் தெரியல. நம்ம பசங்களை பள்ளியிடத்துக்கு தானே அனுப்புகிறோம், இல்லை சாராயம் காசு ரவுடித்தனம் பண்ணுவோம் அனுப்புகிறோமா? இப்படியே விட்டா அந்த சமுதாயம் என்ன ஆகணும் பயமாக இருக்கும். பெரியாரையும் அம்பேத்கரையும் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு புரிய வைக்கணும். இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமாமா. இதை நானே முடிச்சிடுறேன். ஏய், ஏன்டா தேவையில்லாத சொல்லலாம்? இந்த புக்கெல்லாம் எடுத்துட்டு பின்னாடி விடுங்கடா.